Good morning, students and my dear friends. Today in our English phonics class we are going to see long vowel sounds. In the last 5 classes we have covered short vowel sounds a, e, i, o, u. Today we are going to start our next series of English phonics long vowel sounds. So last 5 classes la vandu short vowels adhaadu a, e, i, o, u abindra the short abindra vowels short sounds ah pronounce pannumbodhu eppadi namba प्रनाउंस पन्रता अप्डीन रदा नम्म पातो पर इन्नी की लेंद नम्म वंदु long vowel sounds वंदु नम्म पाक पोरों so long vowel sounds पोर्थक मुन्नाडी a small recap we know that there are totally 26 alphabets out of which 5 are vowels a, e, i, o, u vowels अप्डीन करदु वंदु तमिल ले एपड़ी नम्म वीर एड़त्तकलन सुल्रमो अदे माधरी English alphabets ले वंदु A, E, I, O, U இந்த 5 letters உமே வந்து பத்திங்கனா English alphabets ஓட vowels or வீர் எட்த்துக்கலும் சொல்லி சொல்லும் so இப்போ இந்த 5 letters உம் வந்து நம்ப wordsல வரும்போது எப்படி வந்து pronounce பண்டுது அப்படின்றுது நம்ப பார்த்துட்டுன்னும் short vowels வரும்போது எப்படி நம்ப A, E, I, O, U அப்படின்றுது pronounce பண்டுது அப்படின் சொல்லி பார்த்தும் இப்போ இன்னிக்கு வந்து we are going to see long இப்போ இதே vowels வந்து சில wordsல வரும்போது long sounds இருக்கும் அந்த long sounds combinations தான் நம்ம இன்னிக்கு பார்க்கப் போறோம் so long vowel sound A மட்டும் நம்ப இன்னிக்கு focus பண்ணலாம் இதில வந்து பார்த்திங்கனா long vowel sounds எல்லாமே வந்து very easy why because நீங்க வந்து short vowel soundsல வந்து நம்ப பார்த்திருப்போம் ஏன்றது வந்து A அப்படின் சொல்லி pronounce பண்ணோம் அதே மாதிரி E அப்படின்று அந்த vowel வந்து A அப்படின் சொல்லி pronounce பண்ணோம் அந்த மாதிரி சில variations இருந்தது but long vowel sounds புர்த்து வரிக்கும் A வந்து A வாதான் pronounce பண்ணோம் A, A, E, E I, I, O, O, U, U இப்படிதான் நம்ப வந்து pronounce பண்ணும் இது நம்ப வந்து word வந்து pronounce பண்ணி பார்க்கும் போது இன்னுக்குட நம்மல்க்கு easier புரியும் so for இப்ப வந்து first வந்து நம்ம வந்து A மட்டும் வருது சில wordsல அது வந்து long vowel sounds use பண்ணி எப்படி pronounce பண்ணிருது அப்படியிருது நம்ம படிக்கலாம் A, C, O, R, N so A க்கு வந்து நான் என்ன சொன்ன long vowel soundல A தான் so நமல்க்கு வந்து C O R N corn அப்படின் சொல்லி நல்லா தெரியும் so A C O R N A வந்து long vowel soundல A வாதான் pronounce பண்ணும் so A corn A C O R N is pronounced as A corn அதே மாதிரி A P R O N A prawn because நமல்க்கு தெரியும் P R O N is prawn அது வந்து O உட short vowel sound use பண்ணி prawn சொல்லி pronounce பண்ணும் முனாடி வந்து A வந்திருக்கு, இங்க வந்து A வந்து long vowel sound எடுக்கும் so A prawn நல்லா நியா வச்சுக்குங்க A prawn pronounce பணக்குடாது because இங்க வந்து short vowel sound A எடுக்காது இது வந்து long vowel sound so A corn, A prawn இப்படிதான் நம்ப pronounce பணனும் next A L I E N alien so இது வந்து பார்த்திங்கனா A L I E N alien இது வந்து நம்ப IE combination வரும் நம்ப பாப்போம் IE வரும்போது எப்படி pronounce பண்ணிருது பாப்போம் இப்போதைக்கு alien அப்படின் சொல்லி இது pronounce பண்ணனும் next நம்ப வந்து vowel combinations இப்போ இந்த வீடியோலே vowel combinations நான் உங்களுக்கு சொல்வேன் so அதில I letter போகும்போது உங்களுக்கு இந்த IE combination எப்படி pronounce பண்ணிருது கவராயிடும் next வந்து agent A-G-E-N-T is pronounced as agent because நமில்க்கு வந்து G-E-N-T தெரியும் short vowel sound use பண்ணி gent அப்படின் சொல்லி pronounce பண்ணும் முன்னாடி A வந்திருக்கு it takes long vowel sound agent so long vowel A வந்து எப்படி pronounce பண்ணும்னா A, A தான் so agent B-A-S-I-C basic B-A-S-I-C basic because we know S-I-C is sick because நம்ம I short vowel sound Iல வந்து S-I-C sick இன் சொல்லி pronounce பண்ணும் பார்த்தும் so இந்த அட்டல வந்து B-A வந்திருக்கு B வந்து consonant sound B A வந்து A sound தான் so basic next is D-A-T-A data because இந்த first D கப்ப்பிரம் வருந்த first A it takes long vowel sound
So data is data. Next baby is baby. Baby is baby. Similar to that word, lady is lady. Baby, lady. நம்ம வந்து y consonant soundsல வந்து நம்ம பார்ப்போம். Y takes a sound of e அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம் பின்னாடி வர கான்சனன்ட் வீடியோஸில். இப்போ baby, baby. இந்த இடத்துல பே ஏ சவுண்ட் எடுக்குது, லேடி லே ஏ சவுண்ட். அதே மாதிரி சிஏபிஎல்இ கேபிள், சிஏபிஎல்இ இஸ் கேபிள். இந்த இடத்துல வந்து சிஏபி கேப்னு சொல்லி படிக்கக்கூடாது, கேபிள்னு படிக்கக்கூடாது. CABLE is cable because ABLE is able, CABLE is cable. அப்படி தான் இது சிலபில் பிரிக்கணும். நெக்ஸ்ட் RADIO ரேடியோ, RADIO ரேடியோ. இந்த இடத்துல வந்து லாங் வவல் சவுண்ட் ரே, ஆர்ஏ ரே. நெக்ஸ்ட் SHAKY ஷேக்கி, பிகாஸ் SH ரெண்டும் சேரும் போது சவுண்ட் கொடுக்குது. அது வந்து கான்சனன்ட் டயக்ராஃபில் நம்ம படிப்போம். இப்போது ஏ வரும்போது இந்த இடத்துல ஏ வந்து லாங் வவல் சவுண்ட் எடுக்குது. ஸோ SHAKY இஸ் ஷேக்கி. நெக்ஸ்ட் PAPER பேப்பர், பிகாஸ் PER இஸ் பெர், ஷார்ட் வவல் சவுண்ட் இ. PA வரும்போது PA பே, இங்கே வந்து லாங் வவல் சவுண்ட் எடுக்குது. ஸோ பேப்பர், நிறைய பேர் வந்து பேப்பர் பேப்பர்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லக்கூடாது. பேப்பர் அப்படின் தான் சொல்லணும், பிகாஸ் பேப்பரில் வர ஏ வந்து லாங் வவல் சவுண்ட் தான் எடுக்கும். ஸோ பிஏ டேக்ஸ் அ சவுண்ட் ஆஃப் பே அண்ட் பிஇஆர் பர், ஸோ பேப்பர். நெக்ஸ்ட் LABEL லேபிள். இப்போ நம்ம வந்து வெறும் எல்ஏபி மட்டும் வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது லேப்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் வவல் சவுண்ட் எல்ஏபி லேப். பட் LABEL வரும்போது அங்கே வந்து லாங் வவல் சவுண்ட் எடுக்கும், லேபிள், லாங் வவல் சவுண்ட் ஏ, ஸோ லேபிள். நெக்ஸ்ட் POTATO பொட்டேட்டோ, பொட்டேட்டோன்னு சொல்லக்கூடாது, பொட்டேட்டோ, பிகாஸ் இந்த இடத்துல வர டீக்கு அப்புறம் வர ஏ, இட் டேக்ஸ் லாங் வவல் சவுண்ட் ஏ, டிஏ டே. ஸோ POTATO பொட்டேட்டோ. நெக்ஸ்ட் HAZY, ஹெச்ஏ ஹே, ஜிஒய் ஜி, ஸோ ஹேஜி. நெக்ஸ்ட் MAPLE மேப்பிள், MAPLE மேப்பிள். ஏ டேக்ஸ் அ சவுண்ட் ஆஃப் லாங் ஏ. ஸோ இங்கே வந்து வெறும் எம்ஏபி வரும்போது நம்ம மேப்புன்னு படிப்போம், ஸோ அதை யூஸ் பண்ணி மேப்பிள் சொல்லக்கூடாது, மேப்பிள், பிகாஸ் இங்கே வந்து ஏ டேக்ஸ் அ சவுண்ட் ஆஃப் லாங் ஏ, ஸோ மேப்பிள், எம்ஏ மே. நெக்ஸ்ட் TABLE டேபிள், எப்படி மேப்பிளோ அதே மாதிரி டேபிள், TABLE டேபிள். நெக்ஸ்ட் TOMATO டொமேட்டோ, எப்படி நம்ம பொட்டேட்டோ பார்த்தோமோ அதே மாதிரி டொமேட்டோ, எம்ஏ இஸ் மே, ஸோ டொமேட்டோ. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாங் வவல் சவுண்ட் ஏ. ஏ வந்து லாங்காக நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணுன்றது தான் இந்த வேர்ட்ஸ் எல்லாமே. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வேர்ட்ஸில் எல்லாமே வந்து ஏ வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் வரும். அந்த ஒரு இடத்துல வரும்போது எப்படி வந்து லாங் வவல் சவுண்ட் எடுக்குது அப்படிங்கிற வேர்ட் லிஸ்ட் தான் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏவும் ஈயும் ஒரு வேர்டில் வந்துச்சுன்னா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏவும் ஈயும் பக்கத்து பக்கத்தில் வர்றது கிடையாது, பிகாஸ் ஏ இஸ் ஆல்சோ வவல், இ இஸ் ஆல்சோ வவல். ஸோ இந்த ரெண்டு வவலும் ஒரே வேர்டில் நடுவில் வேறு லெட்டர்ஸ் வச்சு வந்துச்சுன்னா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இங்கே ஏ ஹைஃபன் இ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஏக்கும் ஈக்கும் நடுவில் ஏதாவது ஒரு கான்சனன்ட் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒன் பை ஒன் வில் கோ த்ரூ த வேர்ட்ஸ். பிஏகேஇ,
இப்போ இங்க பாத்தீங்கன்னா ஏ வந்திருக்கு, நடுவுல கேன்ற கான்சனன்ட் வந்திருக்கு, அதுக்கப்புறம் ஈன்ற இன்னொரு வவல் வந்திருக்கு. ஸோ ஏ இ வவல் ஒரே வேர்டில் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா BAKE ஹேஸ் டு பி ப்ரொனவுன்ஸ்ட் ஆஸ் பேக், பிகாஸ் பிஏ பே, ஏ வந்து லாங் வவல் சவுண்ட் எடுக்குது. ஸோ BAKE பேக். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்டில் ஈன்றது வந்து ரொம்ப ரொம்ப அந்த இ சவுண்ட் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கேட்கவே கேட்காது, பிகாஸ் ஏ தான் வந்து இங்கே வந்து டாமினேட் பண்ணுது, ஏ தான் வந்து இட் டேக்ஸ் அ லாங் வவல் சவுண்ட். ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா வேர்ட்ஸுமே வந்து அப்படி தான் இருக்கும், பிகாஸ் ஏ தான் வந்து லாங் வவல் சவுண்ட் எடுக்கும். ஸோ அதனால் ஈயோட சவுண்ட் வந்து ரொம்ப மினிமலாக தான் நம்மளுக்கு கேட்கும். ஸோ BAKE பேக், BASE பேஸ், CAGE கேஜ், CAKE கேக், நெக்ஸ்ட் இஸ் CAME கேம், CANE cane, CAPE cape, CASE case, CAVE cave, DATE date, FACE face, FADE fade, FAKE fake, FAME fame. Again it is repeating, FAME fame, GATE gate, GAVE gape, HATE hate. So இது எல்லா வேர்ட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா AAA, BA bay, DA day, FA fay, CAK, GA gay, அந்த மாதிரி வந்து HAHE, இந்த மாதிரி வந்து எல்லாமே A sound தான் எடுக்கும். A takes a sound of A. ஸோ ஏன்ற அந்த லெட்டர் வவல் வந்து ஏ சவுண்டே எடுக்கிறது வந்து லாங் வவல் சவுண்ட். ஸோ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா லாங் வவல் சவுண்ட் தான் எடுத்துகிட்ருக்கு ஏ. அண்ட் ஈ வந்து அந்த வேர்டில் வந்தாலும் ஈ வந்து டேக்ஸ் அ மினிமல் சவுண்ட் தான். ஸோ சேம் அதே மாதிரியே நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்க்கலாம், LACE லேஸ், LAKE லேக், LANE லேன், LATE லேட், MADE made, MAKE make, MALE mail, MANE main, MAZE maze, NAME name, PACE pace, PAGE page, RAKE rick, RATE rate, SAFE safe, TAKE take, TALE tail, TAPE tape. இப்போ இந்த வேர்ட்ஸில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஏக்கும் ஈக்கும் நடுவில் கண்டிப்பாக ஒரு கான்சனன்ட் வந்திருக்கு. ஸோ இந்த கான்சனன்ட்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ் நம்ம படிக்கும் போது நான் வந்து சொல்லியிருக்கேன். கே வந்தால் இட் டேக்ஸ் அ சவுண்ட் ஆஃப் S, vanda it takes a sound of S, G vanda it takes a sound of G, ana vanda sila edangalla vanda G takes a sound of J. So adhu dhaan inda CAGE cage. G vanda G sound edukondanaala CAGE cage nu padikka koodadhu. Indha mari words poruthu vanda G vanda G sound edukum, J sound edukum. So sila words la majority of the words la G takes a sound of G, பட் சர்டைன் வேர்ட்ஸில் இட் டேக்ஸ் அ சவுண்ட் ஆஃப் லைக் சிஏஜி கேஜ், ஜிராஃப், அதுலெல்லாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு கான்சனண்ட்டும், இந்த ஏக்கும் ஈக்கும் நடுவில் வர ஒவ்வொரு கான்சனண்ட்டும் அந்தந்த கான்சனண்ட்கான சவுண்ட்ஸ் எடுக்குது. எம்முக்கு ம், என்னுக்கு ந், பிக்கு ப, எஸ்ஸுக்கு ஸ், விக்கு அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கான்சனண்ட்டும் ஒவ்வொரு அதோட சவுண்ட் வச்சு தான் நம்ம இந்த வேர்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் வேர்ட்ஸ் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். VANE வேன், WADE வேட், WAGE வேஜ், WAKE வேக்,
agent agent இது ஆல்ரெடி நம்ம மேலேயே பார்த்திருக்கோம் blade blade because lade blade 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 blame blame brace brace because race is race so brace is brace brake break same way brave is brave chase is chase because ch சேரும்போது ch sound கொடுக்கும் இது வந்து consonant digraphல நம்ம பார்ப்போம் so chase gives you chase crane is crane c ena rane is rain crane is crane crate crate drape drape erase erase இந்த இடத்துல பாத்தீங்கன்னா eல வந்து ஸ்டார்ட் ஆகுது so e வந்து பாத்தீங்கன்னா a sound எடுக்கும்னு சொல்லிருப்பேன் so short vowel sound e so erase r a s e race erase erase flake flake flame flame frame frame grade grade இந்த இடத்துல வர இந்த FL எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா FL FR இதெல்லாமே கான்சனன்ட் பிளெண்ட்னு சொல்வோம் அதாவது வந்து ரெண்டு கான்சனன்ட் சேர்ந்து ஒரு சவுண்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணால் அது வந்து கான்சனன்ட் டயக்ராஃப் ஃபார் எக்ஸாம்பிள் சிஹெச் வந்து எஸ்ஹெச் வந்து இதெல்லாமே வந்து கான்சனன்ட் டயக்ராஃப் இதெல்லாம் நம்ம தனி வீடியோஸில் பார்ப்போம் இப்போ வந்து ஒரு ஜென்ரல் ஐடியா வர்றதுக்காக நான் சொல்கிறேன் பட் எஃப்எல் பார்த்தீங்கன்னா வந்து எஃப் எல் ரெண்டுமே தனித்தனியாக நம்ம வந்து அந்த சவுண்ட் வந்து நம்மளுக்கு கேட்கும் ஃப்ளேம் எஃப் சவுண்டும் கேட்கும் எல் சவுண்டும் கேட்கும் அது வந்து கான்சனன்ட் பிளெண்ட்னு சொல்லுவோம் இதுவும் நம்ம பின்னால் வர வீடியோஸில் பார்க்கலாம் ஸோ இதை ஜஸ்ட் ஐடியாவாக வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வேர்ட்ஸை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் GRADE கிரேட் GRAPE கிரேப் PLACE பிளேஸ் ஸோ நீங்கள் இந்த ஃபோர் லெட்டர்ஸை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா முன்னாடி இருக்க கான்சனன்ட் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம் எக்ஸாம்பிள் எல்ஏசி வந்து லேஸ் ஸோ முன்னாடி பி இருக்கும் போது பி டேக்ஸ் அ சவுண்ட் ஆஃப் ஸோ PLACE இஸ் பிளேஸ் அந்த மாதிரி நெக்ஸ்ட் PLANE பிளேன் பிகாஸ் LANE வந்து லேன் PLANE இஸ் பிளேன் PLATE பிளேட் because late late நமக்கு தெரியும் plate is plate scale is scale skate is skate snake snake space space stage stage trade trade whale whale WH சேர்ந்து சவுண்ட் ஸோ WHALE வேல் ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்லைடில் வந்து நம்ம என்ன பார்த்தோன்னா ஏ தனியாக வந்தால் லாங் வவல் சவுண்டில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது நெக்ஸ்ட் வேர்ட்ஸில் வந்து ஏ கான்சனன்ட் இ வந்தால் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்றது நம்ம பார்த்தோம் நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அனதர் காம்பினேஷன் ஏஐ ஏவும் வந்து வவல் தான் ஐயும் வந்து வவல் தான் நமக்கு தெரியும் ஸோ ஏவும் ஐயும் ஒரு வேர்டில் பக்கத்து பக்கத்தில் வந்தால் எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம் இந்த மாதிரி வவல் சேர்ந்து வர்றதை வந்து வவல் காம்பினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ரெண்டு வவல் சேர்ந்து பக்கத்து பக்கத்தில் வரும்போது எப்படி வந்து அது கம்பைன் ஆகி ப்ரொனவுன்ஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறது தான் வவல் காம்பினேஷன் இந்த இடத்துல ஏவும் ஐயும் சேர்ந்து வரும்போது டாமினண்ட்டாக லாங் ஏ தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஏஐடி எய்டு ஐ சவுண்ட் வந்து மினிமலாக கேட்குது பட் ஏ வந்து லாங் வவல் சவுண்ட் எடுக்குது ஸோ ஏஐடி எய்டு ஏ வந்து லாங் வவல் சவுண்ட் ஏ ஸோ எய்டு அப்படின்னு ஆரம்பிக்கணும் அதே மாதிரி ஏஐஎம் ஏம் பிஏஐஎல் பேல் பிஏஐடி பெய்ட்
இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏவும் ஐயும் பக்கத்து பக்கத்துல வர்றது வவல் காம்பினேஷன். வவல் காம்பினேஷன்ல வந்து ஏவும் ஐயும் சேர்ந்து வரும்போது ஏ வந்து லாங் வவல் சவுண்ட் தான் எடுக்கும். அதாவது ஏ வந்து ஏவா தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஸோ ஏஐடி எய்ட், ஏஐஎம் ஏம், பிஏஐஎல் பெயில், பிஏஐடி பெயிட், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பே ஏ அப்படி தான் ஏஏஏ சவுண்ட் தான் வரும். எஃப்ஏஐஎல் ஃபெயில், ஜிஏஐஎன் கெயின், ஹெச்ஏஐஎல் ஹெயில், இது வந்து ஏவும் ஐயும் கம்பைன் ஆகி ஏ ஏ அப்படின்ற சவுண்ட் தான் நம்மளுக்கு வரும். பட் டாமினண்ட்டாக இருக்கிற சவுண்ட் வந்து ஏ, மினிமல் சவுண்ட் வந்து ஐ. ஹெச்ஏஐஎல் ஹெயில், ஜேஏஐஎல் ஜெயில், எம்ஏஐஎல் மெயில், எம்ஏஐஎன் மெயின், பிஏஐடி பெய்ட், பிஏஐஎன் பெயின், ஆர்ஏஐடி ரெய்ட், ஆர்ஏஐஎல் ரெயில், ஆர்ஏஐஎன் ரெயின், எஸ்ஏஐஎல் செயில், டிஏஐஎல் டெய்ல், விஏஐஎன் வெயின். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஏஏ அந்த ஏ சவுண்ட் தான் வந்து உங்களுக்கு டாமினண்ட்டாக இருக்கும். ஏ டேக்ஸ் அ சவுண்ட் ஆஃப் ஏ, ஸோ வந்து லாங் ஏ சவுண்ட் தான் இதில் வரும். ஐயோட சவுண்ட் வந்து மினிமமாக கேட்கும், ஏவோட சவுண்ட் தான் வந்து அதிகமாக கேட்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் வேர்ட்ஸ் இருக்குது, அதை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். டபிள்யூஏஐடி வெயிட், ஏடபிள்யூஏஐடி அவெயிட். இந்த இடத்துல வந்து WAIT weight, அந்த W-க்கு பக்கத்தில் இருக்கிற A வந்து long vowel sound எடுக்கும். இங்கே ஸ்டார்டிங்கில் இருக்கிற A வந்து ஷார்ட் vowel sound எடுக்குது. ஸோ await, await-ன்னு படிக்கக்கூடாது, await-ன்னு படிக்கணும். பிகாஸ் இங்கே W-க்கு பக்கத்தில் இருக்கிற A தான் long vowel sound எடுக்குது, ஸ்டார்டிங்கில் இருக்க A வந்து ஷார்ட் vowel sound தான் எடுக்கும். நெக்ஸ்ட் வந்து BRAID, braid, because RAID raid, so BRAID braid. BRAIN brain, CHAIN chain, ena C um H um senda ch sound, so CHAIN chain. CLAIM claim, DAISY daisy, DRAIN drain, FAINT faint, FRAIL frail, GRAIN grain, PAINT paint, PLAIN plain, QUAIL quail, RAISE race, SNAIL snail, STAIN stain, TRAIL trail, TRAIN train, WAIST waste, AFRAID afraid. இந்த இடத்துல வந்து RAID is raid. இந்த ஸ்டார்டிங்கில் வர A takes a sound of short vowel A, so AF of afraid. PRAISE praise, RAISIN raisin, SPRAIN sprain, STRAIN string. So next is AY combination. A-ன்ற வவலும் Y-ன்ற கான்சனன்ட் சேர்ந்து வரும்போது A வந்து A சவுண்ட் தான் எடுக்கும். A வந்து லாங் வவல் சவுண்ட், A தான் எடுக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து இந்த வேர்ட்ஸ் இருக்குது, இதை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். BAY பே, இது வந்து பார்த்தீங்கன்னா பியும் ஏவும் மட்டும் இருந்தால் நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், பிஏ பே, அதே தான் BAY பே. ஸோ ஏ ஒய் வந்து இட் டேக்ஸ் வெரி லெஸ் சவுண்ட், அதாவது ஏவும் ஒய்யும் சேர்ந்து பே ஏ சவுண்டு தான் எடுக்கும். ஸோ BAY பே, DAY டே, HAY ஹே, JAY ஜே, LAY லே, PAY பே, RAY ரே, SAY சே. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா AY பக்கத்து பக்கத்தில் வருது. AY பக்கத்து பக்கத்தில் வரும்போது லாங் வவல் சவுண்ட் A எடுக்கும். ஸோ A வந்து A தான். Y வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த அதனோட சவுண்ட் வந்து
we cannot hear in this. So y vandu silent da inga. So b um a um vanda mattum namba eppadi pronounce pannuvomo adhe sound da inga pronounce pannom. B a y bay, d a y day, h a y hey, andha maathiri. Next vandu a w a y away. Idla vandu paathina a vandu first vara a vandu short vowel sound a. W a y way, so away. Next வந்து CLAY clay. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரோல வர அதே வேர்ட்ஸ் தான். முன்னாடி இன்னொரு கான்சனன்ட் சேர்ந்தா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுன்றது தான். ஸோ நம்ம ஆல்ரெடி LAY லே அப்படின்னு படிச்சிருக்கோம். முன்னாடி சி வந்திருக்கு, சி டேக்ஸ் சவுண்ட் ஆஃப் க். ஸோ CLAY clay, PLAY play, PRAY pray, STAY stay, TRAY tray, RELAY relay, because LAY lay நமக்கு தெரியும், RE re, so relay, TODAY today, TO2 தெரியும், DAY day, today. So these are the long vowel sounds of A. So நம்ம இன்னைக்கு வீடியோல வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A வந்து long vowel sound எப்படி pronounce பண்றதுன்னு பார்த்தோம். ஏ வந்து லாங் வவல் சவுண்டில் ஏவாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். ஏ வந்தால் ஏ அப்படி தான் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். ஸோ ஏ வந்து தனியாக வரும்போது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஏக்கப்புறம் ஒரு கான்சனன்ட், அதுக்கப்புறம் இ வந்தால் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஏவும் ஐயும் ரெண்டு வவல், ஏ இஸ் ஆல்சோ வவல், ஐ இஸ் ஆல்சோ வவல். இந்த ரெண்டு வவல் பக்கத்து பக்கத்தில் வரும்போது ஏ சவுண்டு தான் வந்து டாமினண்ட்டாக இருக்கும். ஐ வந்து பார்த்தீங்கன்னா மினிமல் சவுண்டு தான் எடுக்கும். அந்த வேர்ட்ஸும் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து ஏவும் ஒய்யும் சேர்ந்து வரும்போது வெறும் ஏ மட்டும்தான் நம்மளுக்கு அந்த சவுண்டில் வந்து தெரியும், ஒய் வந்து சைலண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வேர்ட்ஸும் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த நாலு நான் இப்போ இன்றைக்கி வந்து நம்ம கவர் பண்ண இந்த நாலு காம்பினேஷனுமே, அதாவது ஏ தனியாக வந்தால், ஏ கான்சனன்ட் இ வந்தால், ஏஐ சேர்ந்து வந்தால், ஏஒய் சேர்ந்து வந்தால், இந்த நாலு காம்பினேஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏ வந்து லாங் வவல் சவுண்ட் ஏ தான் எடுக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வர வீடியோஸில் இஐஓயூ எப்படி வந்து காம்பினேஷன் வரும்போது தனியாக வரும்போது எப்படி ஈயாவே நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கோத்ரூ பண்ணி பாருங்கள். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இப்போ நான் உங்களுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணி காமிச்சேன் இல்லையா, இதெல்லாமே வந்து நீங்களே வந்து தனியாக வந்து உங்களால் வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா வீடியோவை திருப்பி ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதை திருப்பி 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 நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த வேர்டில் வந்து லாங் வவல் சவுண்ட் யூஸ் பண்ணி படிக்கணும், எந்த வேர்டில் ஷார்ட் வவல் சவுண்ட் யூஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். ஸோ கீப் ப்ராக்டிஸிங் அண்ட் ப்ரொனவுன்சிங் மோர் அண்ட் மோர் வேர்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களால் வந்து அந்த எந்த மாதிரியான வேர்ட் வந்தாலும் அதை வந்து கரெக்டாக உங்களால் ப்ரொனவுன்ஸ் பண்ணி படிக்க முடியும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா காலர் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.